வணக்கம் நேயர்களே. மூக்கடைப்பு சளி தொந்தரவு இருந்தால் இந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணுங்க. ஒரு கிளாஸ் பாலை காய்ச்சுங்க. அதே நேரம் நான் சொல்கிற இன்னொரு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா கடைசியாக நமக்கு பால் ஹீட்டாக வேணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அது கொதிச்சுட்ருக்கும் போதே தோல் நீக்கின சுக்கை நல்லா இடித்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு அரை கிளாஸ் வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, அதோட இதை கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறம் கருப்பட்டி, பனங்கற்கண்டு, வெல்லம் இதில் ஏதாச்சும் ஒன்று அதோட கலக்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை இதை குடிச்சிட்டு வாங்க. சளி மூக்கடைப்பு குறையிறத நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.